Hi friends, welcome to Kaleidoscope Creations. இன்னைக்கு ஒரு சூப்பரான கிராஃப்ட் பார்க்க போறோம். ஃபாரின்லலாம் பிறந்த குழந்தையோட இந்த ஃபுட் பிரிண்ட்டையும் அந்த கையோட பிரிண்ட்டையும் இந்த சால்ட்டும் மைதாவும் சேர்த்து அந்த மாவில் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி குக்கி மாதிரி செஞ்சு வச்சுப்பாங்க. இந்த கிராஃப்டோட நேம் சால்ட் டவ் மெத்தட். இந்த சால்ட் டவ் கிராஃப்ட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்குது. ஈஸியாக நம்ம வீட்டில் நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய மைதா அப்புறம் உப்பு இதை மட்டும் வச்சு சூப்பராக இந்த கிராஃப்ட் நம்ம ரெடி பண்ணிடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு கிளே மாதிரி தான், இதை யூஸ் பண்ணி நம்ம டிஃப்ரெண்ட்டாக நிறைய கிராஃப்ட் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம இப்போ எப்படி இந்த சால்ட் டவ் மேக் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு நாம் 2 கப்பு மாவு எடுத்துக்கிட்டோம், மைதா மாவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 1 கப்பு உப்பு எடுத்துக்கணும். நம்ம எந்த கப்பில் மெஷர் பண்ணுறோமோ அதே கப்பில் 3/4 கப் அளவு தண்ணி நம்ம எடுத்துக்கணும். இதை கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு க்ளீன் சர்ஃபேஸில் வச்சு இதை நாம் நல்லா சப்பாத்தி மாவு பிணைவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம நல்லா ஸ்ட்ரெஸ் கொடுத்து இதை பிணைஞ்சி எடுத்துக்கணும். ஒரு 5 to 10 minutes நம்ம நல்லா இதை அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் அந்த மாவு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஏன்னா நம்ம மைக்ரோவேவில் இதை வைக்கிற டைமில் அப்போ தான் அது நீட்டாக நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா அதில் அந்த லம்ஸ் எல்லாம் இருக்கும், சின்னதாக பபிள்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிடும். சால்ட் டவ் ரெடி ஆயாச்சு. இது நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். அடுத்து நம்ம கிராஃப்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஒரு கிளாஸ் பவுல் எடுத்திருக்கேன். இதில் நம்ம எந்த ஷேப்பில் பண்ண போகிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாவை நம்ம கொஞ்சமாக எடுத்து நல்லா ஸ்மூத்தாக உருட்டி அதோட ஷேப்புக்கு நாம் இதை தட்டி எடுத்துக்கணும். ஸோ நான் ஒரு அம்மாவும் ஒரு குழந்தையும் இருக்கிற மாதிரி உள்ள ஒரு ஸ்கல்ப்சர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக நான் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கிறேன். அழகாக ஒரு அம்மாவும் குழந்தையும் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து இதை நீளமாக, அதாவது ஒரு ஒயர் மாதிரி இதை நீட்டி நாம் உருட்டி எடுத்துக்கணும். ஸோ இதே மாதிரி 3 பீஸ் ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஜடை பின்னுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதை பின்னல் போட்டு எடுத்து வச்சுக்கணும். இந்த பின்னல் முடிகிற இடத்துல மாவை ஜாயின் பண்ணிவிட்டு இதை இந்த பவுலில் நல்ல ரவுண்டாக வர்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ மாவை 2 பக்கத்துலேயும் ஜாயின் பண்ணிடலாம். ஸோ ஒரு சர்க்கிள் ஃபார்மேட் நமக்கு கிடச்சிரும். மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே சேர்த்து திரட்டி நான் அந்த பேஸ் பண்ணுறதுக்காக அதை இந்த மாதிரி தட்டையாக
தட்டி எடுத்துருக்கிறேன். இதில் தான் நம்ம பண்ணியிருக்கிற இந்த அம்மா குழந்தை அப்புறம் அந்த சர்க்குலர் அந்த பின்னல் இதெல்லாம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இதுக்காக சென்டரில் வந்து கொஞ்சம் இடத்த பள்ளமாக்கி வச்சுக்கணும். இனி இதை மைக்ரோவேவில் பேக் பண்ணிடலாம். இது ஹையில் 3 மினிட்ஸ் நான் வச்சுருந்தேன். ஸோ இந்த அம்மாவும் குழந்தையும் உள்ள அந்த ஸ்கல்ப்சர் வந்து ரெடி ஆகுறதுக்கு எனக்கு கரெக்டாக 3 மினிட்ஸ் ஆச்சு. அதே அந்த பேஸ் ரெடி ஆகுறதுக்கு 4 மினிட்ஸ் ஆச்சு. ஸோ நம்ம வைக்கக்கூடிய இதை பொறுத்து நம்ம இது பண்ணிக்கலாம். இது நல்லா ஹீட்டாக இருக்குது, ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காக ஆயிடுச்சு. தானாகவே அந்த கிளாஸ் பவுல்லேருந்து கலந்து வந்துருச்சு. பாருங்கள், நல்ல அழகான ஸ்கல்ப்சர் நமக்கு கிடைச்சிருச்சு. இது ஒரு 10 மினிட்ஸ் நம்ம வந்து ஆற விட்டுறலாம், இல்லைனா நம்ம கையில் எடுக்க முடியாது, ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஸோ ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நமக்கு வந்து சூப்பராக இந்த மாதிரி கிடைக்கும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து கலர் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த பேஸ்க்கு கலர் பண்ணுறேன். இதில் வந்து குட்டி குட்டியாக பிரிக்ஸ் இருக்கிற மாதிரி உள்ள டிசைன் நான் பண்ணியிருக்கிறேன். இந்த பேஸ் மட்டும் நல்லா பன்னு மாதிரி பெருசாக பேக்காகி வந்திருக்குது. ஆனாலுமே அது நல்லா ஸ்ட்ராங்காக கல் மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் பிடிச்ச கலரில் நீங்கள் கலர் பண்ணிக்கலாம். மைக்ரோவேவ் இல்லைனாலும் இந்த மெத்தடில் வந்து இதை ட்ரை பண்ணுறதுக்கு நல்ல வெயிலில் 4 to 5 டேஸ் இதை வந்து காய வச்சாலும் நல்ல கல் மாதிரி ஆகிடும். ஸோ பேஸ் ரெடி ஆயாச்சு. அடுத்து நம்ம சர்க்குலர் ஃப்ரேம்க்கு கலர் பண்ணிடலாம். நான் வந்து கோல்டன் கலர் கொடுத்துருக்குறேன். இதுக்கு பேஸ் முடிச்சாச்சு. இது பார்க்குறதுக்கு ஒரு முறுக்கு மாதிரியே இருக்குது, ரவுண்டாட்டு. அடுத்து அந்த அம்மா குழந்தைக்கு நம்ம வந்து ப்ராப்பராக அதுக்குள்ளே கலர்ஸ் கொடுத்துக்கலாம். ஸோ ஃபேஸ்க்கெல்லாம் ஸ்கின் கலரும் அப்புறம் அந்த ட்ரெஸ்ஸுக்குள்ள மாதிரி கலரும், ஹேருக்கு அதுக்கு ப்ராப்பராக உள்ள கலர்ஸும் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். இந்த ஸ்கின் கலர் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஜெல் பென் வச்சு நான் வந்து கண்ணு மூக்கு வாயெல்லாம் வரைஞ்சிருக்கிறேன். இனி இதை வந்து நாம் இந்த பேஸில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சர்க்குலர் ஃப்ரேமை ஃபஸ்ட்டு நாம் அந்த பேஸில் ஹாட் க்ளூ வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ஹார்ட் ஷேப்பில் இருக்கிற அம்மா குழந்தை ஸ்கல்ப்சரையும் இதில் பேஸ்ட் பண்ணிடலாம். இது செஞ்சு முடிக்கிறதுக்கு கரெக்டாக 1 hour போதும். நமக்கு விருப்பமான ஷேப்ஸில் நம்ம வந்து இந்த மாதிரி அழகழகாக செய்து நம்ம வீட்டை டெக்கரேட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.